ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு எம்இ மோட்டார்ஸ். இன்றைக்கி நம்ம என்ன வண்டி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா 2 ஜாண்டி டிராக்டர் தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆல் செட் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு என்ன வண்டி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஜாண்டியில் 5204 தாங்க. இதனுடைய மாடல் ஆஃப் இயர் பார்த்தோம்னா 2011 மாடலு. கண்டிஷன்ஸ்னு பார்க்கும்போது யூஸ்டு ரன்னிங் கண்டிஷன் சொல்லியிருக்காங்க. எல்லாமே ஒரிஜினல் பெயிண்ட்டு, எந்த இடத்துலையுமே டச்சப்பு ரீபெயிண்ட் எதுவுமே கிடையாது. பேலர் ஓட்டுறதுக்கு ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குங்க. வண்டி பார்த்துங்க, டாப்பு பம்பரு ஊக்கு பெட்டு எல்லாமே இருக்குங்க. ஃபுல் ஃபிட்டிங்ஸ் வண்டி. இந்த வண்டி எங்கே இருக்குதுன்னு பார்த்தோம்னாக்கா ஆத்தூரில் தாங்க இருக்குது. இது ரேட்டு பார்த்தோம்னா 4 லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. இது ஃபிக்ஸ்டு ரேட்டில், நேரில் வந்து பார்த்தா குறைச்சி தருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, பேசிட்டு நேரில் பார்த்து போய் எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம என்ன வண்டி பார்க்க போகிறோம்னா ஜாண்டியில் 5104 தாங்க. 45 HP டிராக்டரு. இதனுடைய மாடல் ஆஃப் இயர் பார்த்தோம் 2011 தாங்க இந்த வண்டியும். இதோடைய கண்டிஷன்ஸ் பார்க்கும்போது குட் கண்டிஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்க்கும்போது டாப் மட்டும் இருக்குங்க, பம்பர் ஊக்கு பெட்டு இல்லை. டயர் கண்டிஷன்ஸ்லாம் பாருங்கள், பேக் டயர் 50 to 60% இருக்கும், ஃப்ரண்ட் டயர் 40 to 50% இருக்கும். இந்த வண்டி எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா ஆத்தூரில் தாங்க இருக்குது. இதோட ரேட்டுன்னு பார்த்தோம்னா 3,50,000 சொல்லியிருக்காங்க. இது ஃபிக்ஸ்டு ரேட்டில், நேரில் பார்த்தா குறைச்சி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 2 வண்டியுமே டிஎன் ரெஜிஸ்ட்ரேஷன் தாங்க. கான்டாக்ட் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேங்க, பார்த்து பேசிட்டு எடுத்துக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த பதிவு மூலமாக அவங்களும் பயன்படுத்துங்க. உங்கள் வண்டி சேல்ஸுக்கு எதாவது இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேல்ஸ் பண்ணி கொடுத்துட்லாங்க. இந்த வண்டி உங்களுக்கு வேணால் டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பருக்கு பேசிட்டு பார்த்து போய் எடுத்துக்கோங்க. மேலும் இது போன்ற அப்டேட்ஸ் ரெகுலர் தெரிஞ்சுக்கல எம்இ மோட்டார்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆல் செட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் எம்இ மோட்டார்ஸ் சார்பாக நன்றி.